ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரவா கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு வாங்க. ரவா கொழுக்கட்டைக்கு வந்து 1 கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண தேங்காய் எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு 4 ஏலக்காய். தேங்காவை மிக்ஸி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்ச தேங்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். தேங்காய் வறுபட்டுருச்சு. ஆல்ரெடி எடுத்து வச்சா 1 கப் ரவையும் இதில் ஆட் பண்ணி இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான் அரிசி மாவு. அவ்வளோதாங்க, நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம பொடிச்ச வெல்லத்தை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். 1 கப் வெல்லத்துக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பொடிச்ச வெல்லத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் கரையிற அளவுக்கு காய்ச்சினா போதும். அவ்வளோதான், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடியில் மண் இருக்கும். தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு வேற ஒரு கடாயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சிருந்த தேங்காய் ரவை எல்லாத்தையுமே இதில் கைப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டிப்படாமல் கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஆற வச்சிடலாம். நல்லா ஆறினதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு கொழுக்கட்டை செஞ்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அதில். அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போது உங்களுக்கு எந்த ஷேஃபில் வந்து தேவைப்படுதோ அந்த ஷேஃபில் வந்து நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை இந்த ஷேஃபில் வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். நான் இந்த ஷேஃபில் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்தால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக ரவா கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பெஸ்ட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்னே சொல்லலாங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.